நம்ம பண்ணைக்கு வெளியே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் நம்ம பண்ணை அங்கே இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ பார்க்க ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். நம்ம டாகுக்காகவே அது செட் பண்ணியிருக்கோம் ஃபாரஸ்ட் மாதிரி. பண்ணைக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு இது மேட்டுக்காடுங்க. இந்த பருவமழை நம்பி தான் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கிறதுனால இப்போ வந்துட்டு காடு ஓட்டி போட்டிருக்காங்க. ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பண்ணையோட வெளிப்புறம். இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல மேட்டுக்காடு, எல்லாமே விவசாய பூமி தான். நம்ம பண்ணையை வந்துட்டு ஏன் நம்ம ரொம்ப வெளிப்புறமாக வச்சுருக்கோம், ஆள் நடமாட்டம் எல்லா இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 காரணங்க. நம்ம நாயினால் மற்றவங்களுக்கு யாருக்கும் தொந்தரவு வந்துடக்கூடாது, மற்றவங்களால் நம்ம நாய்களுக்கு எதுவும் தொந்தரவு வந்துடக்கூடாது. ஸோ அந்த காரணத்தினால கொஞ்சம் இந்த சிட்டிலேருந்து ரொம்ப வெளியே வந்துட்டு ஒரு கிராமத்தில் வச்சுருக்கோம். மக்கள் நடமாட்டம்னு பார்த்திங்கன்னா இங்கே 2-3 குடும்பம் தாங்க இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு சின்ன ஊர் இருக்குது. அப்புறம் நம்ம பண்ணைக்கு பக்கத்தில் 2